நாம் இன்றைக்கான வீடியோவில் ஒரு வண்டி செட்டு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன தேவைங்கிறத பார்க்க போகிறோம். வண்டி செட்டுனா காரு, டாடா ஏஸு, லாரி இதில் வைக்கிறது தான் வண்டி செட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சிம்பிளாக ஒரு பட்ஜெட்டில் செய்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கேபினெட்டு. இந்த கேபினெட்டு மார்க்கெட்டில் 200 விற்கிறாங்க. இது அதோட ஃப்ரண்ட் பேனலு. அடுத்ததாக இதுக்கு ஆடியோ போர்டு வைக்கணும். அதுக்காக இந்த salcon CD4440 ஐசி போட்ட டபுள் ஐசி போட்ட போர்டை யூஸ் பண்ண போகிறோம். பார்க்கலாம் திறந்து. இதுதான் அந்த போர்டு. இதில் 2 ஐசி இருக்கும். ஒரு ஐசி 19 வாட்ஸ் அவுட்புட் தரும். டோட்டலாக 2 ஐசியும் 38 வாட்ஸ் வரலாம் அவுட்புட் தரும். இந்த ஐசி 12 வோல்ட் டிசி கரண்ட்டில் இயங்குகிற ஐசி. வண்டியோட பேட்டரியும் 12 வோல்ட் தான் வரும். அதனால் இந்த ஐசி போர்டை சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஐசி CD4440. இது ஒரு காப்பி ஐசி தான். ஒரிஜினல் ஐசி கிடைக்கிறது இல்லை, கிடைச்சாலும் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இந்த CD4440 போட்ட ஐசி போட்ட போர்டே நல்லாவே வேலை செய்யுது. நிறைய பேர் LA4440ங்கிறதான் ஒரிஜினல் ஐசிங்கிறதும், அந்த ஐசியில் LA4440ன்னு பிரிண்ட் பண்ணால் அது ஒரிஜினல் ஐசின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. டூப்ளிகேட் ஐசிஸ்லேயும் LA4440 தான் பிரிண்ட் பண்ணி வருது. ஐசி மார்க்கெட்டில் ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த போர்டை யூஸ் பண்ணலாம். இந்த போர்டில் USB போர்டுக்காக தனியாக பவர் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் இது. இந்த 7805ங்கிற ஐசி மூலயமா USB போர்டுக்கு கரண்ட் சப்ளை நாம் எடுத்துக்கலாம். அதனால் தனியாக ரெகுலேட்டர் சர்க்யூட் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேட்டரியிலேருந்து வர்ற 12 வோல்ட் கரண்ட்டை, டிசி கரண்ட்டை டைரெக்டாக இந்த போர்டு கொடுக்கக்கூடாது. ஒரு 6 ஆம்பியர் டயோடு வச்சு அதன் மூலயமா இந்த போர்டுக்கு கரண்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த போர்டு நல்ல சேஃப்டியாக இருக்கும். ஒரு ஐசிக்கு 8 இன்ச்சு வரலாம் உள்ள ஸ்பீக்கரை யூஸ் பண்ணலாம். இதில் 2 ஐசி இருக்குது, லெஃப்ட்டு ரைட்டுன்னு. அதனால் லெஃப்ட் ரைட்டுக்கு 8 இன்ச்சு வரலாம் உள்ள ஸ்பீக்கரை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதோட ஒயர் கனெக்ஷனை இப்படி தான் பார்க்கணும். போர்டுக்குள்ளேயே ஒயர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஷீல்டட் ஒயரில் ஆடியோ இன்புட்ஸ் கொடுக்கணும், லெஃப்ட் சேனலுக்கும் ரைட் சேனலுக்கும் உரியது. இந்த எல்லோ ஒயர்ஸ் எல்லாமே ஸ்பீக்கர் கனெக்ஷனுக்குரியது. எந்த போர்டுலையுமே எல்லோ ஒயரை யூனிவர்சலாக யூஸ் பண்ணுவாங்க, ஸ்பீக்கர் ஒயருக்காக, ஸ்பீக்கர் கனெக்ஷனுக்காக. அடுத்ததாக இந்த ரெகுலேட்டர் கீழே இருக்கிற இந்த ப்ளஸ் மைனஸ், அதாவது பிளாக் ரெட் ஒயரு USB போர்டு சப்ளைக்குரியது. எக்ஸாக்டாக இந்த ரெகுலேட்டர் கீழே இந்த ஒயர் போகும். ட்ராக்கை பார்த்து கொடுங்க. அடுத்ததாக இந்த 2 ஒயரு 12 வோல்ட் டிசி கரண்ட்டுக்குரியது. இதன் மூலயமா டிசி கரண்ட் இன்புட் கொடுங்க. அவ்வளோதான். அடுத்ததாக இந்த ஆம்ப்ளிஃபையருக்கு பேஸ் ட்ரிபிள் போர்டை, இந்த உதயா பேஸ் ட்ரிபிள் போர்டை யூஸ் பண்ணுறேன். இது 4 டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ண பேஸ் ட்ரிபிள் போர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க இங்கேயே. இதில் 2 டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ண பேஸ் ட்ரிபிள் போர்டும் இருக்குது. அதில் கொஞ்சம் கெயின் கம்மியாக இருக்கும், இதில் கொஞ்சம் கெயின் அதிகமாக இருக்கும். இதுதான் அது. பார்த்தீங்கன்னா தெரியும். லெஃப்ட் சேனலுக்கு 2 டிரான்சிஸ்டரும், ரைட் சேனலுக்கு 2 டிரான்சிஸ்டரும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்புட் சிக்னலை கெயின் பண்ணுறதுக்கு 2 ப்ரீசெட்டும் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பவர் இன்புட் கொடுக்கணும். இங்கே ஆடியோ இன்புட்ஸ் கொடுக்கணும், லெஃப்ட் ரைட்டு. இந்த லைனில் தான் கரண்ட்டு கொடுக்கணும். ப்ளஸ் வோல்டேஜை இங்கே கொடுக்கணும். இது கிரவுண்டு. இந்த 2 பின்னில் இருந்தும் அவுட்புட் எடுத்துக்கலாம். அடுத்ததாக USB போர்டை பற்றி பார்க்கலாம். இந்த ஆம்ப்ளிஃபையருக்கு இந்த salcon USB போர்டு தான் யூஸ் பண்ண போகிறேன்.
அதுதான் இது. ரிமோட்டையும் பார்க்கலாம். இதான் ரிமோட்டு. இந்த ரிமோட்டுக்கு கீழே ஒரு பிளாஸ்டிக் ரேப்பர் கொடுத்துருப்பாங்க. இதை ரிமூவ் பண்ணிங்கன்னா தான் ரிமோட் வேலை செய்யும், பேட்ரி கரண்ட்டு போய். அதனால் இதை கவனித்து பாருங்கள். யூஎஸ்பி போர்டில் சாம்கான்கிற இந்த கம்பெனியும், அடுத்ததாக ஐப்ளேங்கிற கம்பெனியும் கம்மி ரேட்டில் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். அதை யூஸ் பண்ணுங்கள். பகாரியா வயர்லாம் கொஞ்சம் ரேட் அதிகம். பட்ஜெட் பார்க்கலன்னா அதையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வால்யூம் கண்ட்ரோலு. இந்த ஆம்புக்கு 47Kங்கிற இந்த வால்யூம் கண்ட்ரோல் தான் யூஸ் பண்ண போகிறேன். எல்கான் பிராண்டோட வால்யூம் கண்ட்ரோலு. இந்த வால்யூம் கண்ட்ரோலு லோக்கல் வால்யூம் கண்ட்ரோலை விட ஒரு 5 ரூபா 6 ரூபா விலை அதிகம். பட் இதை யூஸ் பண்ணுங்கள், இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி. என் கையில் இருக்கிற 4மே 47K வால்யூம் கண்ட்ரோல்ஸ் தான். இதை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அடுத்ததாக இந்த கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணுற ஸ்விட்சு அண்ட் நாப்ஸு, இதுதான் அது. பவர் சப்ளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிப்பன் ஒயரு. ஆடியோ சிக்னல்ஸு இதில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஷீல்டட் ஒயரு. இதை யூஸ் பண்ணுறதால கொஞ்சம் ஹம்மிங் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் இதை யூஸ் பண்ணுறேன் ஆடியோ லைன்ஸ்க்கு மட்டும். அடுத்ததாக இந்த ஹீட் சிங்க் பிளேட்டு. CD4440 ஐசியை பொறுத்தவரையிலும் ஹீட் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணும். நாம் எவ்வளோ ஆம்பியர் கரண்ட்டு கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஹெவியாக ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் ஒரு ஹீட் சிங்க் வைக்கிறது நல்லது இந்த பிளேட்டை. இதை அப்படியே இந்த சேசிஸில் கூட நீங்கள் ஃபிட் பண்ணலாம். ஆனால் ஹீட்டு ரெடியூஸ் ஆகாது, ஐசி ரொம்ப நாளைக்கு உழைக்காது. அதனால் இந்த ஐசியோட சேஃப்டிக்காக இந்த ஹீட் சிங்க் பிளேட்டை இப்படி வச்சு ஃபிட் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணிங்கன்னா ஐசி கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். அவ்வளோதான். ஒரு கம்மி விலையில், பட்ஜெட் விலையில் வெஹிக்கிள் ஆம்ப்ளிஃபையர், அதாவது வண்டி செட்டு செய்கிறதுக்கு இந்த பொருட்களே போதுமானது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.